Hi friends, welcome to SQL family. நான் உங்கள் சுரேன். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வீடியோ பண்ணுறேன். ஸோ இது வந்து நம்ம SQL ஃபேமிலிக்கு சம்மந்தப்பட்ட வீடியோவே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு டெக் வீடியோ. அந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா OnePlus 11R அந்த மொபைல் தான் இருக்குது. தொடர்ந்து டெக்னிக்கல் வீடியோஸ் போடுவீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா டெக்னிக்கல் நாலேஜ் அந்த அளவுக்கு இல்லை. பட் என்னோடய பர்சனல் யூஸ்க்காக நான் ப்ரீ புக் பண்ணி வாங்கின மொபைல் இது OnePlus 11R. ஸோ இந்த பாக்ஸ்குள்ளே என்ன இருக்குது அப்படின்றத நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். கிருத்திக் சாய் வந்து கொரியர் வந்து எப்போ ஓப்பன் பண்ணணும்னு பக்கத்தில் உட்காந்துருக்கா. ஸோ அதனால தான் அவனும் வந்து இதில் இருக்கா. ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு அப்புறம் பாக்ஸில் என்ன இருக்குன்னு பிரித்து பார்த்துடலாம். ஆக்சுவலாக ப்ரீ புக்கிங்காக வெயிட் பண்ணி இருந்து புக் பண்ண மொபைல் நான் 2013 நான் OnePlus தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஒரு அவிட் OnePlus யூஸர்னு சொல்லிக்கலாம். ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் வந்து கிட்டத்தட்ட 1 year once 2 years once மொபைல் மாற்றிக்கிட்டே இருந்தேன். பல ஃபேமஸான பிராண்ட்ஸ் மாற்றிக்கிட்டே இருந்தேன். எந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுமே இல்லை. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் பூனேயில் இருக்கான். ஸோ அவன் ரெஃபர் பண்ணி OnePlusன்னு ஒரு பிராண்ட் வந்துருக்கு, அந்த பிராண்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். ஸோ அப்போல்லாம் அவங்களுக்கு தெரியல OnePlus ஒருத்தர் வாங்கினவங்க நம்ம ரெஃபரன்ஸ் கொடுக்கணும். அப்புறம் அந்த கூப்பன் நம்பர் போட்டு ஆர்டர் பண்ணால் தான் கிடைக்கும். இப்போ கிடைக்கிற மாதிரிலாம் ஃப்ரீயாலாம் கிடைக்காது. ஸோ அப்படி என்னோடய OnePlus 2 மொபைலை 2013 அப்போ நான் வாங்கினேன். அது ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணேன். அப்புறம் எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகும் போது என்னோடய மிஸ்ஸஸ் சுகன்யா அவர்கள் என்ன பண்ணாங்க, எனக்காக வேலண்டைன்ஸ் டே கிஃப்டாக OnePlus 6T வாங்கி கொடுத்தாங்க. இந்த 2023 வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு கை தவறி அந்த மொபைல் கீழே வந்து டோட்டலாக போயிடுச்சு டிஸ்பிளே எல்லாமே. சரி, அப்போ தான் வந்து OnePlus 11 வந்து லான்ச் பண்ணாங்க. ஆக்சுவலாக February தான். பட் 11 வந்து ரொம்ப பட்ஜெட்டில் ஜாஸ்தி. ரொம்பனா இதோட ஒரு 20,000 rupees வச்சுக்கிங்களேன். ஸோ எதுக்கு நம்ம அங்கே போகணும்? ஏன்னா திருப்பியும் ரெண்டுமே குட்டி பசங்க ஏதாவது போட்டு உடச்சிட்டாங்கன்னா மனசு தாங்காது. ஸோ நம்ம OnePlus 11R ட்ரை பண்ணலாம் அப்படின்றதுக்காக 11R ப்ரீ புக் பண்ணேன். லாஸ்ட் வீக் ப்ரீ புக் பண்ணும்போது தான் எனக்கு தெரியும் இது கூட ஒரு கிஃப்ட்டு ஒன்று இருக்குன்ட்டு. OnePlus இயர்பட்ஸ் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. சரி, ஓகே. ஸோ OnePlus ஸ்டோர்லேருந்து ஆக்சுவலாக நான் அமேசானில் புக் பண்ணல, டேரெக்டாக OnePlus ஸ்டோர் அந்த ஆப்பில் போய் புக் பண்ணேன். ஸோ நல்லாயிருக்கு, பாக்ஸ் சூப்பராக இருக்குது. நம்ம நார்மலாக போய் ஸ்டோரில் போய் வாங்கினா கூட இப்படி இருக்காது. இது ப்ரீ புக்கிங்கிறதுனால அப்படி இருக்குது போல். ஸோ இந்த இடத்துல வந்து ஓப்பன் பண்ண சொல்கிறாங்க போல். பண்ணுவோம். Super. Hi friend, welcome on board. Get ready to join us on the never settle journey. ஸோ அதுதான் பாக்ஸில் ஓப்பனிங்கில் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே இன்வாய்ஸ் இருக்குது. ஸோ நான் நிறைய ஆஃபர்னால் OnePlusோட ரொம்ப நாள் யூஸர் இல்லையா. ஸோ அந்த ரெட் லேபிள் கிளப் கார்டுன்னு ஒன்று இருக்கும், அதை ரொம்ப நாளாக வச்சுருந்தேன். ஸோ அதுக்கு ஒரு 2000 rupees எனக்கு டிஸ்கவுண்ட் வந்துருந்தது. ஸ்க்ரீன் ப்ரொடெக்ஷன் பிளான் 99 rupees பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து இந்த OnePlus பட்ஸ் வந்து ஒரு 6000 rupees அதுவும் ஃப்ரீயாக கிடச்சிது. ஸோ டோட்டலாக 48,000ல் ஒரு 6,000 இன்னொரு டிஸ்கவுண்ட்டாக போச்சு. நான் பே பண்ணது அரௌண்ட் 36,000 தான். ஸோ இதுதான் என்னோடய டேக்ஸ் இன்வாய்ஸ். பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியும். உட்காருப்பா. Next, the most awaited OnePlus 11R. OnePlus எப்பவுமே ரெட் கலரில் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த பாக்ஸும் அதே தான். நல்லா வெயிட்டாக இருக்குது. ஆக்சுவலாக OnePlus 6Tக்கு அதுக்கப்புறம் உங்களுக்கு தான் வாங்குறேன். கிட்டத்தட்ட ஒரு OnePlus 6T அப்போ 2019 வாங்கினோமா, 4 வருஷம் ஆச்சு. 4 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வாங்குறேன். ஸோ ஒரு ஸ்பெசிஃபிக்ஸ்லாம் வந்து பின்னாடி கொடுத்துருக்கு, நீங்கள் பார்க்கணும்னு பார்த்துக்கோங்க. OnePlus 11R. ஸோ அதுக்கப்புறம் இந்த பாக்ஸில் வேறு என்ன இருக்குன்னா, கிஃப்டாக கொடுத்த OnePlus பட்ஸ் Z2 ப்ரோ இல்லை. ஆக்சுவலாக OnePlus பட்ஸ் Z2 ப்ரோ கிடையாது. ப்ரோ வந்து 10,000 rupees வரும்னு நினைக்கிறேன். இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா பாக்ஸில் ஆக்சுவலாக 5,999 போட்டிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட 6,000 rupees இதோட எம்ஆர்பி. இது வந்து ப்ரீ புக் ஆர்டர் பண்ணவங்களுக்கு கிஃப்டாக வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ மொபைலை ஓப்பன் பண்ணுவோம். பல இருக்குது. சூப்பர் கிருத்திக். இப்படி வாங்க, அப்பா பக்கத்தில் வாங்க, இப்படி உட்காருங்க. அப்பா ஒன்று எடுக்கிறேன் ஒன்று ஒன்றா. ஓகே, இந்த பாக்ஸ் வச்சுக்கோ.
பாக்ஸ் ஓப்பன் பண்ணியாச்சு. OnePlus 11. ஸோ வழக்கம் போல் நெவர் செட்டில். எப்போ தான் வேற ஒரு டேக்லைன் மாறுவாங்கன்னு தெரியல. ஸோ நெவர் செட்டில். இது ஒரு பேக் இருக்குது. இந்த பேக்கில் இருக்க என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் மொபைல் எடுக்கிறேன் கையில். சூப்பர்வான பேக்கிங்கில் வந்துருக்கு. சூப்பர், செம்மையாக இருக்குது மொபைல். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அலர்ட் ஸ்லைடர், அப்புறம் ஃபோனை ஸ்விட்ச் ஆன் ஆஃப், இந்த பக்கம் வந்து வால்யூம் பட்டன். ஸோ கேமரா பார்த்தீங்கன்னா இல்லை ஹேசல் பேண்ட் கிடையாது. நிறைய பேருமே பார்த்துருப்பீங்க எல்லா வீடியோஸ்லையுமே பார்த்தீங்கன்னா. ஸோ அதேமாதிரி கர்வ்டு எட்ஜ் இருக்குது இந்த மொபைலில். ஸோ சிம் கார்ட் ஸ்லாட்ஸு, இங்கே இருக்க சிம் கார்ட் ஸ்லாட்ஸு. ஸோ ஓகே, நம்ம வேறு என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு இதை ஆன் பண்ணுவோம் நம்ம. ஓகேப்பா. இப்போது நெவர் செட்டில் பாக்ஸில் நார்மலாக இதில் என்ன இருக்குன்னா சிம் கார்டு எஜெக்டர் இருக்கும், அதெல்லாம் இருக்கும். என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, ஒரு கவர் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இந்த மொபைலோட பேனல் மாதிரியே தான் இந்த கவரும் இருக்குது. கிட்டத்தட்ட இதை நீங்கள் போட்டால் கூட எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் வராது மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. குட். ஏன்னா இப்போ புது மொபைலுக்கு நியூ மாடலுக்கு கவர் வாங்குறதே ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்புறம் நான் ஆல்ரெடி சொன்னல OnePlus யூசர்ஸ்க்கு எல்லாமே வந்து ஒரு கிளப்பர் இருக்குன்ட்டு, அதனால எனக்கு ஒரு டிஸ்கவுண்ட் கிடச்சிது. அதோட கிளப் கார்டு தான், அந்த ரெட் கேபிள் கிளப் கார்டு. அப்புறம் கொஞ்சம் OnePlusோட ஸ்டிக்கர்ஸ் இருக்குது உள்ள. வேறு என்ன, சேஃப்டி கைடு, யூசர் கைடு. ஸோ எல்லா கைடுமே இருக்குது. கடைசியாக வந்து சிம் கார்டு எஜெக்டர். அப்புறம் பாக்ஸ் கீழே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சார்ஜர்ப்பா. நான் இது வரைக்கும் யூஸ் பண்ண OnePlus சார்ஜர்லேயே செம்ம பெரிய ஹெட் இதுதான். 100 watts சூப்பர் சார்ஜர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சது கேபிளாக இருக்கணும். ஓகே, இதில் கேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட 20 minutesல வந்து 100% சார்ஜ் ஆகுன்ற மாதிரி OnePlus கிளைம் பண்ணுறாங்க. யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஸோ அதேமாதிரி நம்ம பட்ஸும் ஓப்பன் பண்ணி பார்த்துக்குவோம். ஸோ OnePlus பட்ஸ் சூப்பர் சூப்பர். ஆமாப்பா கிருத்திக். ஓகே, ரொம்ப ஸ்லீக்கான டிசைன் இருக்கு அந்த பாக்ஸு. கையில் எடுக்கலாம். ஓகே, எவ்வளோ சின்னதாக இருக்குது, காம்பேக்டாக. ஸோ OnePlus Z2 buds ரொம்ப ஸ்லீக்காக இருக்குது. ரொம்ப ரொம்ப சின்ன காம்பேக்டாக இருக்குது. ஆக்சுவலாக நம்ம நிறைய வந்து இயர்பட்ஸ் பார்த்துருப்போம், ரொம்ப பெருசாக இருக்கும் அந்த பாக்ஸு. பட் இது அப்படி கிடையாது. ஸோ அதில் இயர்பட்ஸ் கூட பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. ஆக்சுவலாக போட்டு யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், யூஸ் பண்ணால் தான் இதோட இது தெரியும். ஃபைன். இப்போவே நிறைய சொப்பு சாமான் கிடச்சிருச்சு கிருத்விக்கு, விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. ஓகே, த மோஸ்ட் அவைட்டட் மூமெண்ட். மொபைல் ஆன் பண்ணிவிடுவோமா? கிருத்திக் ஆன் பண்ணுங்க. சூப்பர். OnePlus பாருங்க. புது மொபைல். அப்பா அது தொடக்கூடாது, ரைம்ஸ்ல அதில் பார்க்கக்கூடாது. ஹலோ. ஸோ ஒரு வழியாக வந்து OnePlus 6 வந்து அன்பாக்ஸ் பண்ணி பார்த்தாச்சு. ப்ரீ புக் பண்ணி வாங்குறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ OnePlus Z2 பட்ஸும் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம், OnePlus 11R ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். ஸோ இதோட யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்றத இந்த வீடியோக்கு கிடைக்கிற வரவேற்பை பொறுத்து நான் போடுறேன். என்னோடய ஃபீட்பேக்கை உங்களுக்காக. கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். ஏன்னா இது நான் 10th year நான் OnePlus யூஸ் பண்ணுறது. ரொம்ப ஹேண்டியாக, ஸ்லீக்காக, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்க ஹோல்ட் பண்ணுறதுக்கு. ஐ எம் வெரி மச் எக்ஸைட்டட் டு யூஸ் திஸ் OnePlus 11R. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், என்டர்டெய்னிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பல வீடியோஸ்க்கு மறக்காமல் எஸ்கொயர் ஃபேமிலியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் நேரத்திற்கு நன்றிகள் பல. அன்போடு எஸ்கொயர் ஃபேமிலி. பாய் பாய் சொல்லுங்கள்.